ஹைட்ரோக்ளோரோஃப்ளோரோ கார்பன் HCFCன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது குளோரோஃப்ளோரோ கார்பனோடைய ரீப்ளேஸ்மெண்ட் தான் ஹைட்ரோ குளோரோஃப்ளோரோ கார்பன். பட் இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து ODP இருக்குது, ஓசோன் டிப்ளக்ஷன் பொட்டன்ஷியல் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டத்துலேருந்து இப்போ பேன் பண்ண போகிறாங்க. 2030 இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேன் பண்ணிடுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா ஓசோன் டிப்ளக்ஷன் பொட்டன்ஷியல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓசோன் டிப்ளக்ஷன் பொட்டன்ஷியல் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஓசோனில் இருக்கிற ஏற்படுத்துகிற ஒரு இம்பாக்டை வந்து மெஷர் பண்ணுற ஒரு விஷயம் தான் வந்து ஓசோன் டிப்ளக்ஷன் பொட்டன்ஷியல். இந்த ரெஃப்ரிஜரண்ட், அந்த இப்போ நான் சொன்ன இந்த HCFC ரெஃப்ரிஜரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ODP கொஞ்சம் அதிகமாக இல்லை, கொஞ்சமாக இருக்கிற ஒரு ரெஃப்ரிஜரண்ட் இது. ஸோ இது கம்ப்ளீட்டாக நம்ம எலிமினேட் பண்ணணும் அப்படின்ட்டு இதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. இப்போ நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா HFC அப்படின்றத வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து 0 ODP ரெஃப்ரிஜரண்ட். சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம டெய்லியாக நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய்.